வணக்கம் மக்களே, நாம இப்ப திருவண்ணாமலை அருகே பாலிப்பட்டு என்ற கிராமத்தில் இருக்கும் யோகிவில்லே இந்தியா இடத்திற்கு 300 லிட்டர் செராமிக் சோலார் வாட்டர் ஹீட்டர் சுப்ரீம் பிராண்ட் இன்ஸ்டாலேஷன் செய்யும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த செராமிக் டேங்க் எதற்கு என்றால், பயன்படுத்தும் நீரானது கடினத்தன்மையுடன் இருந்தால் அதை தாங்கக்கூடிய அளவிற்கு இந்த டேங்க் அமைக்கப்பட்டுள்ளது. எலக்ட்ரிக் ஹீட்டர் தொடர்ச்சியா பயன்படுத்துறவங்க சோலார் வாட்டர் ஹீட்டர் அமைக்கும் போது அவங்க மின்கட்டணமானது 30% குறைய வாய்ப்பு இருக்குது. சோலார் பவர் சிஸ்டத்துல போட்ட முதலீட குறுகிய காலத்துல எடுக்கக்கூடிய ஒரே சாதனம் சோலார் வாட்டர் ஹீட்டர் தான். 100 லிட்டர் சோலார் வாட்டர் ஹீட்டர்ல ஒரு நபருக்கு 25 லிட்டர்னு 4 பேர் தாராளமா அதை பயன்படுத்தலாம். அதே போலதான் 150 லிட்டர் சோலார் வாட்டர் ஹீட்டருக்கு 6 பேர் பயன்படுத்தலாம். 200 லிட்டர் சோலார் வாட்டர் ஹீட்டருக்கு 8 பேர் பயன்படுத்தலாம். 300 லிட்டர் சோலார் வாட்டர் ஹீட்டருக்கு 12 பேர் பயன்படுத்தலாம். இந்த கணக்கீடு எல்லாம் பெரியவர்களை மையமாக வைத்து எடுக்கப்பட்டது.